ஹே மக்களே, உங்கள் புரியுது. பிஹைண்ட் ஃபர்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட விஜய் கார்த்திக். கோடம்பாக்கம்ல பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் இருக்கக்கூடிய கட்டில் அப்படியே கொஞ்சம் தூரம் ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வேனில் சைனீஸ், அதாவது சைனீஸ் ஃபுட்டெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க, நீங்கள் வந்து பார்பிக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. அப்படிங்கிறப்போ இந்த ஸ்பாட் உங்களுக்கு ஆப்டான ஸ்பாட் தான். எஸ்பெஷலாக ஷவர்மா லவருக்கு இந்த ஸ்பாட் ஒரு ஆப்டான ஸ்பாட் அப்படின்னே சொல்லலாம். எஸ், C7 அப்படின்னு சொல்லிட்டு ஷாப்பில் வேனில் வச்சு இந்த ஷவர்மா பார்பிக்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கஸ்டமர்ஸோடைய முன்னாடியே அதை குக் பண்ணி லைவாக அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஜாலியாக அந்த மரத்துக்கடியில் நிழல்ல இந்த காத்தாட நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். யூஸ்வலாக இந்த ஷவர்மா பார்பிக்லாம் வந்து நம்ம க்ளோஸ்டான ஒரு ஹாலில் ஒரு ஷாப்பில் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணியிருப்போம். பட் இந்த ஓப்பன் அட்மாஸ்பியரில் டேஸ்ட் பண்ணுறதுங்கிறது நமக்கு ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போது. அங்கே எப்படி இருக்குது, அவங்க வந்து எவ்வளோ வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்காங்க, இதை பற்றிலாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ இப்போ தான் செஃப் சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் அவங்க பேர் என்ன? பிரகாஷ். பிரகாஷா? பிரகாஷ். பாரு, யங் மங்சங் ஜெங் மங்சங்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா பிரகாஷ்ங்கிறீங்க. மாத்திக்கிட்டீங்களா? உண்மையான பேர் என்ன? அங்கே போமே. அதான் கேட்டேன். சரி, ஓகே. இப்போ நீங்க வந்து இந்த இடத்துல எவ்வளவு நாளா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இங்கே வந்து 2 வருஷம் மேலே ஆயிடுச்சு. 2 வருஷத்துக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ யூஸ்வலாக கஸ்டமர்ஸ் இங்கே என்ன டிஷ்ஷை விரும்பி சாப்பிடுவாங்க? இங்கே வந்து சர்மா இருக்கு, ரைஸ் இருக்கு, பாபிக்கு சிக்கன் இருக்கு, எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கு. எல்லாமே இருக்கு. சரி, இப்போ நீங்கள் என்ன டிஷ்லாம் கொடுப்பீங்க, கஸ்டமர் எதை விரும்பி சாப்பிடுவாங்க மட்டும் சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் என்ன டிஷ்ஷுன்னு சொல்லிட்டீங்க, பார்பிக் இருக்கு, ஷவர்மா இருக்கு. கஸ்டமர் இந்த டிஷ்ஷை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்னா இங்கே வந்து ஜாஸ்தி கஸ்டமர் பானிபூரி, சர்மா. பானிபூரி எடுத்துட்டு இருக்கீங்களா? ஓ, பானிபூரி இருக்கு, ஷவர்மா இருக்கு, பார்பிக் இருக்கு. சூப்பர். வீக்லி 7 டேஸ்மே ஷாப் ஃபங்க்ஷன் ஆகுமா? வரும். வேன் வந்து வீக்லி 7 நாளுமே இருக்குமா? எல்லாமே இருக்கும். என்ன டைம் ஸ்டார்ட் ஆகும்? 6 to 11. 6 to 11 வீக்லி 7 டேஸ்மே 7 days 7 டேஸ்மே இருக்கும். சரி, ஓகே. இப்போ உங்கள் கடையில் இருக்கக்கூடிய இந்த ஸ்பெஷலான விஷயங்களை நான் டேஸ்ட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி அந்த ப்ரிப்பரேஷன் குக்கிங் எவ்வளோ இருக்குன்னு கேட்டுக்கிறேன். ஓகே சார். இப்போ எவ்வளோ வருஷமாக ரன் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த C7? ஒரு 2 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். 2 இயர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணுறீங்க இதில் ஸ்பெஷலாக காட்டுருக்க ஷவர்மாவில்? எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்களோட ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்மளை ஓனாக மேக் பண்ணுறது தான். எல்லாமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னது கிடையாது? நம்மகிட்ட ஷவர்மாஸில் எல்லாமே ட்ரை பண்ணுவாங்க. எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கணும் சஜஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க இத்தனை வருஷமா, அதுவும் ஒரே டேஸ்ட் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட ஒர்க்கர்ஸ் அப்படின்ற மாதிரியே கிடையாது. எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்லி அண்ட் அவங்க இல்லைனா நாங்கள் கிடையாதுன்ற மாதிரி தான் எல்லாமே. இப்போ காஸ்ட்லாம் எந்த மாதிரி பேசிஸில் கொடுக்குறீங்க? காஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணது 50க்கு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நடுவில் வந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆனதால் நாங்களும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணதாக வேண்டியதாக போயிடுச்சு. ஸோ 60க்கு பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் கொடுக்குறது வந்து ஷவர்மா, அது போக என்னெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்க? ஷவர்மா, பார்பிக்யூ சிக்கன், ஃப்ரைட் ரைஸஸ், நூடுல்ஸ், எல்லாமே சைனீஸ், எல்லாமே. பானிபூரியில் பார்த்தீங்கன்னா ஷவர்மா, அது பானிபூரி நம்ம நார்மல் பானிபூரியில் பானிபூரி ஷவர்மான்ட்டு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். சாண்ட்விச், பர்கர்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஓகே. எப்படி இந்த கான்செப்ட் அந்த வேனில் வச்சு பண்ணலாங்கிற மாதிரி? இல்லை ப்ரோ, ஏதாச்சும் க்ரியேட்டிவிட்டிவாக பண்ணணும் அப்படின்ட்டு தான் பிரதரோட ஐடியா. ஸோ நாங்கள் க்ரியேட்டிவிட்டிவாக பண்ணோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி ட்ரக்கில் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம சர்க்கிளில் கோடம்பாக்கத்திலே பிறந்து வளர்ந்துருக்கோம். ஸோ நம்ம இடத்துலையே நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு பண்ண ஸ்டார்ட் பண்ணது. கரெக்டான லேண்ட்மார்க் எது உங்களுக்கு உங்கள் ரீச் பண்ண? இதோ ஆவின் ஜங்ஷன் சொல்லலாம், இல்லை ட்ரெஸ்புரம் கிரவுண்ட் சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். ஸோ இங்கே ஈவினிங் 6 to 11 இல்லைங்களா? ஆமாம் சார், 11. வாரத்துக்கு 7 நாளுமே ஃபங்க்ஷன் ஆகும்? சார், எல்லா நாளுமே ஃபங்க்ஷன் ஆகும். அக்கேஷ்னல் ஏதாச்சும் ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி மட்டும்தான் க்ளோஸில் இருக்கும். ஓகே சார். எனக்கு ஷவர்மா பிடிக்காதனால நான் ஷவர்மா தான். நிறைய இடத்துல டேஸ்ட் பண்ணியிருக்கீங்க? ஆமாம். இந்த ஷாப்பு மற்ற கடையில் இல்லாத இந்த இடத்துல என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? டேஸ்ட் தான். இவங்க ஷவர்மாவை தாண்டி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? அதெல்லாம் டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? டேஸ்ட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நல்லா இருக்குமா? எல்லாமே நல்லா தான் இருக்கு. கம்பேரிட்டிவ்லி எது நல்லா இருக்கும்? எனக்கு பர்சனலாக ஷவர்மா ரொம்ப பிடிச்சிருக்கு. அது போக அடுத்து சொன்னோம்னா பர்கர் நல்லாயிருக்கும். பர்கர் நல்லா இருக்கும். ஷவர்மாவில் சிக்கன் ஷவர்மா, இந்த மாதிரி ஸ்பெஷல் ஷவர்மா, பெரிய ஷவர்மா நிறையா இருக்குது. அதில் உங்களுக்கு எது ஃபேவரட்? எனக்கு அதில் வந்து அந்த சீஸ் இது ரொம்ப பிடிக்கும் ஷவர்மா அதில். ஓகே சார். நீங்கள் சார் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இல்லை சார், நான் ரெகுலர் கஸ்டமர். நீங்கள் எது விரும்பி சாப்பிடுவீங்க இங்கே? ஷவர்மாக்காக தான் மெயினாக வருவோம். மற்றதெல்லாம் கூட சாப்பிட்ருக்கோம், ஃப்ரைட் ரைஸ்லாம் சாப்பிட்ருக்கோம். எல்லாமே நல்லாயிருக்கும். இங்கே டேஸ்ட்டாக இருக்கும், எக்கனாமிக்கலாக இருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால் ரெகுலராக இங்கே தான் வாங்குவோம். ஷவர்மா என்ன ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்? பெரி சாப்பிடுவோம், மெக்சிகன் சாப்பிடுவோம், ரெகுலரும் சம்டைம்ஸ் சாப்பிடுவோம். எல்லாமே நல்லாயிருக்கும். வேன் அப்படிங்கிறப்போ நின்றுட்டு சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா, இல்லை க்ளோஸ் ஸ்டாலில் சாப்பிட்றது? அஃப்கோர்ஸ் நல்லா என்ஜாயபிளாக இருக்கும் நின்றுட்டு சாப்பிட்றதுக்கு. பார்சலும் வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு. நீங்கள் இப்போ ரெகுலராக ஷவர்மா சாப்பிடுவீங்களா?
ஆமா, இது என்னோட எங்க ஏரியான்றதுனால ரெகுலரா இங்க தான் வந்து நான் சாப்பிடுவேன். ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் நான் இங்க தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ரெகுலர் கஸ்டமர் மாதிரி நான் இங்க. ரெகுலர் கஸ்டமர். நீங்க மத்த இடத்துல ஷவர்மா சாப்பிட்டுருக்கீங்களா? மற்ற இடத்துல சாப்பிட்டதை விட இங்கே எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ரீசன் என்னன்னா வீட்டு பக்கத்தில் இருக்குது, கொஞ்சம் நம்ம கேட்குற டேஸ்ட்டுக்கு இங்கே இருக்கும். ஸ்பைசி அதுக்கேற்ற மாதிரி இருக்குமா. ஸோ அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்றனால நம்ம அடிக்கடி இங்கே வந்து சாப்பிட்டோம்னா இங்கே கொஞ்சம் ஸ்பெஷல் தான் நம்மளுக்கு. ஷவர்மால எந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு? பிளேட் ஷவர்மா. அதில் என்ன இருக்கும் ஸ்பெஷலாக? அதுதான் அவங்க ஸ்பெஷலே, சாப்பிட்டு பாருங்க தெரியும். ஓ, அப்போ ஷவர்மா தான் நிறைய விஷயங்களும் கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா? சிக்கன் அதெல்லாம் பார்பிக்கு. ஸ்டார்டிங் வந்து இவங்க வந்து ஷவர்மான்ற ஒரு கான்செப்ட்ல தான் ஆரம்பிச்சாங்க. ஸோ அது அப்படியே போக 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 மல்டிபிளாக ஃபர்ஸ்ட் காம்போ ஆஃபர் அதுக்கப்புறம் கொண்டு வந்தாங்க. காம்போ ஆஃபருக்கு அப்புறம் இப்போ வந்து ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க டிஷ்ஷை ட்ரை பண்ணிங்கன்னா எல்லாமே நல்லா இருக்கும். ஓவராலாக நல்லா இருக்கும். காஸ்ட்லாம் எப்படி எஃபிஷியண்டாக இருக்கா? எல்லாமே நம்மளுக்கு பட்ஜெட் ஃப்ரீயாக தான் இருக்கும். நம்ம இவ்வளோ ஆகுமோ அவ்வளோ ஆகுமாலாம் நம்ம தேவையில்லை. ஒரு 500 ரூபாய்னாலும் வயிறு நிறைய சாப்பிட்டு போயிடலாம். அதுவே அதிகம் எனக்கு தெரிஞ்சு. ஒரு 200 ரூபாய் இருந்தாலே போதும். இப்போ நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம் அப்படின்னா ரெகுலராக இங்கே வந்து ஒரு 300 400 ரூபாய்க்கு நாங்கள் சாப்பிடாம போக மாட்டோம். அந்த அளவுக்கு வீக்லி 3 டைம்ஸ் 4 டைம்ஸ் நீங்கள் வந்து நாங்கள் விசிட் பண்ணிடுவோம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, பெரிய பெரிய ஷவர்மா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் வாங்கிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேன். பயங்கர எம்மியாக இருக்கு. 90 ரூபாய்க்கு வர்த்துங்க. நீங்கள் ஸ்பைஸியாக நீங்கள் ஷவர்மா சாப்பிட ஆசைப்பட்டனாலும் சரி, நார்மலாக சாப்பிட ஆசைப்பட்டாலும் சரி, உங்கள் டேஸ்ட்டை இவங்க கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லா இன்க்ரீடியன்ஸுமே காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு போகலாம். எனக்கு அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா மரத்துக்கு கீழே இருக்குது. ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், ஃப்ரெண்ட்லியான ஒரு அட்மாஸ்பியர், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷவர்மாஸ்லாம் இருக்குது. நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கோடம்பாக்கமில் தான் C7 இருக்குது. லேண்ட்மார்க்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆவின் ஜங்ஷன், இன்னொன்று ட்ரஸ்ட்புரம் கிரவுண்டு. வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லியான அட்மாஸ்பியரில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷவர்மாஸு சிக்கன்லாம் சாப்பிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதே மாதிரி சென்னையில் இருக்கக்கூடிய நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ஹோட்டல்ஸ்லாம் போயிட்டு அங்கே இருக்கிற ஃபுட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சுட அப்டே கொடுக்க காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாடா சனி ஆஃப் விஜய் கார்த்திக். ஹே மக்களே, பிகைன் ஃபுட் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த பெல் பட்டனை டிக் பண்ணி விட்டு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நன்றி.